ஹலோ எவ்ரிவன். ஹியூமன் அனாட்டமி பற்றி மனித உடல் அமைப்புகளை பற்றி நிறையா டாபிக் வந்து நம்ம பேசியிருக்கோம். ஸோ இன்றைக்கி பேசுகிற டாபிக் கொஞ்சம் அட்வென்ச்சரான டாபிக். ஏன்னா நம்ம உடம்புல வந்து தும்மல் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ வந்து ஒரு மீட்டிங் ஹாலில் இருக்கும்போது வரலாம், இல்லை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தும்மல் வரலாம், இல்லைனா நம்ம எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து தும்மல் வரலாம். ஸோ அந்த தும்மலை வந்து நிறுத்தினா என்ன நடக்கும்? ஸோ அப்படி அந்த தும்மலை நிறுத்தலாமா? ஸோ அந்த தும்மல் எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும்? அவங்க தும்மல் வரும்போது நம்மளுடைய இதயமே வந்து நின்று தான் வந்து தும்மல் வருமா? ஸோ அப்படியெல்லாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த டாபிக் வந்து தும்மல் ரிலேட்டடான ஒரு டாபிக் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம உடம்புல வந்து தும்மல் வரும்போது ஒரு மைக்ரோ செகண்ட் வந்து நம்மளுடைய இதயம் வந்து ஸ்டாப் ஆகி அதுக்கடுத்து தான் துடிக்கவே ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு யதார்த்தமான உண்மை. ஸோ நமக்கு வர்ற தும்மலுடைய அந்த ஸ்பீடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார் 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது எந்த அளவுக்கு ஸ்பீடாக போதோ, ஸோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புலேருந்து வர்ற தும்மலோட ஸ்பீடு இருக்கும். 150 கிலோமீட்டர் பர் ஹவரில் தான் வந்து நம்மளுடைய தும்மல் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த மாதிரி வர்ற தும்மலை வந்து நம்ம அடக்குனா அப்போ என்ன நடக்கும்? ஒரு வேளை எக்ஸ்ட்ரீமாக வந்து நம்ம தும்முறோம்னா நம்ம நெஞ்சு எலும்பு வந்து உடையிற அளவுக்கு இதாக இருக்கும். அதே போல் நம்ம தும்மலை வந்து எக்ஸ்ட்ரீமாக வர தும்மலை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம். எங்கேயாச்சும் மீட்டிங் ஹாலில் இருக்கும்போது, எங்கேயாச்சும் ஒரு 10 பேர் மத்தியில் இருக்கும்போது நான் அடிக்கடி தும்மல் வந்துச்சுன்னா அதை நிப்பாட்டுறோம்னா, நம்ம ரத்த குழாய்கள், கழுத்தில் உள்ள அந்த ரத்த குழாய்கள்லாம் வந்து உடஞ்சி நம்ம மனிதர்கள் வந்து இறக்க நேரிடும். ஸோ தும்மலை வந்து எப்பயுமே நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து தும்மல் வருது அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளே உள்ள அந்த ஏன்னா உடம்பு வந்து அப்பப்போ வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நுரையீரல்லேருந்து வர்ற அந்த நுரையீரலில் உள்ள அந்த தூசுக்கள், கிருமிகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக தும்மினா மட்டும்தான் அது வந்து வெளியில் போகும். ஸோ அதனால தான் 150 km/h ஸ்பீடில் வந்து அந்த தும்மல் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து தும்முவாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனால் தான் வந்து நம்ம உடம்புல உள்ள எல்லா கிருமிகளும் நம்ம மூக்கு வழியாக எல்லா கிருமிகளும் வெளியில் போகிறது, அந்த ஒரு சுச்சுவேஷனுக்காண்டி தான் வேகமாக தும்முறாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு இப்போ மீட்டிங் ஹாலில் இருக்கும்போதோ இல்லை எங்கே இருக்கும்போதோ அடிக்கடி தும்மல் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அதை ஸ்டாப் பண்ண நினச்சிங்கன்னா, இடது கையில் உள்ள சுண்டு விரலில் வலது கையால் பின்பக்கமாக இழுத்தோம்னா ஒரு சடனாக கொஞ்சம் ஒரு செகண்ட்லேயே வந்து தும்மல் நின்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து அடிக்கடி நம்ம செய்யக்கூடாது. பட் எப்போயாச்சும் நம்ம ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து அடிக்கடி அந்த தும்மலை நிறுத்தினோம்னா உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு யதார்த்தமான உண்மை நண்பா. ஏன்னா தும்மல் ஒரு டைம் வந்து தும்மும்போது நம்மளுடைய ஹார்ட்டே வந்து ஸ்டாப் பண்ணி தான் அதுக்கடுத்து தான் துடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ அதனால் எக்காரணத்தை கொண்டு நமக்கு வர்ற தும்மலை வந்து அடக்கி மட்டும் வைக்கக்கூடாது. ஸோ அது எப்படி வந்தாலும் அந்த தும்மலை வந்து எந்த ஒரு டைமில் எந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்தாலும் அதை வந்து தும்மிடணும் அப்படின்னு சொல்கிறது, தும்மிரன்னு சொல்கிறது வந்து ஒரு யதார்த்தமான உண்மை நண்பா. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய் நண்பா.